கண்டஸ்டன்ஸ் வந்து யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சோம்சேகர் அண்ட் ஷிவானி, அடுத்து ஆஜித் அண்ட் கேப்ரியாலா, தாடி பாலாஜி அறந்தாங்கி நிஷா, அடுத்து சென்ட்ராயன் அண்ட் ஜூலி, அடுத்து மோகன் வைத்தியா, ஃபாத்திமா பாபு, அடுத்து ஷாரிக், வனிதா அண்ட் சம்யுக்தா வந்து ஒரு டீம் அப்படின்ற மாதிரி ப்ரமோலே காட்டியிருப்பாங்க. ஸோ இந்த ப்ரமோவில் பார்த்தீங்கன்னா ஜட்ஜஸை வந்து சர்ப்ரைஸாக வந்து வச்சுருப்பாங்க, ஒரு ஷேடோலே காட்டியிருப்பாங்க ஜட்ஜஸ் யாருன்னு தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக. பட் இந்த ஜட்ஜஸ் வந்து யாராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து பரவிட்டு இருக்கு. அது வந்து எந்தளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஜட்ஜஸ் வந்து யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஆக்டர் ஜீவாவும் ஆக்ட்ரஸ் ரம்யா பாண்டியனும் தான் இந்த ஷோவை வந்து ஜட்ஜ் பண்ண போகிறாங்க அப்படின்னு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து பரவிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் வந்து யாரை நினைக்கிறீங்க, யார் வந்தால் நல்லாயிருக்கும், உங்களோட கெஸ் என்ன அப்படின்றதெல்லாம் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த ஷோ வந்து எந்த அளவுக்கு ரீச் ஆகும் அப்படின்றதையும் உங்கள் கருத்து என்னன்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்க ப்ரீத்திஸ் கார்னரை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போட்டுடுங்க, ஷேர் பண்ணி விட்டுருங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.